ரிப்போர்ட்ஸ் நவ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மருத்துவ பிரிவு மாநில செயலாளர் மற்றும் லைஃப் அண்ட் ஹாஸ்பிட்டலின் சேர்மன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் டாக்டர். வணக்கம் மஞ்சு, நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம பல நாட்களாகவே இந்த எலெக்ஷன் பத்தி பேசிட்டு இருந்தோம். ஸோ இட் இஸ் கம் டு அன் எண்ட் அப்படின்ற மாதிரியான டைமுக்கு வந்துட்டோம். தொடர்ந்து என்ன வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இலவசம் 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 அப்படின்றது தான். நமக்கு கடன் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது திமுக வந்து காசு இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இப்போ அதை தாண்டி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு திமுக கூப்பன் கொடுக்குறாங்க 8000 ரூபாய்க்கு. அதிமுக பார்க்குறோம் ஃப்ரிட்ஜ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கடனில் இருக்கும்போது மக்களுடைய வாக்கை வந்து வாங்குறதுக்கு மட்டுமே இது பண்ணுறாங்கன்றப்போ எந்த மாதிரி இது மக்கள் இடையில எடுபடும் நினைக்கிறீங்க? திமுக சைடை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்களா, இல்லை அதிமுக சைடு அக்செப்ட் பண்ணுவாங்க? எனக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு சின்ன அறிவுரை, சின்ன அட்வைஸ். பொருளாதாரவியல் எக்கனாமிக்ஸ் பார்த்தா டாப் டவுன் எக்கனாமிக்ஸ் இருக்குது, ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட், அல்லது பாட்டம் அப். இதெல்லாம் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். நான் வந்து ஒருத்தருக்கு பண்ணுறேன், ஃப்ரீயாக கொடுக்குறேன், நான் வெல்ஃபேர். இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து இட் ஷுட் பி அன் என்ஜின் ஃபார் க்ரோத். மக்களுக்கு வந்து இதனால் ஒரு லேப்டாப் கொடுக்குறோம், அந்த பையன் படித்து நாளைக்கு ஐஐடியில் போவான் அல்லது மெடிக்கலுக்கு போவான். வெறும் கொஞ்சம் சாதம் கொடுக்குறோம், அன்றைக்கி சாப்பிட்டா அன்றைக்கி ஜீரணம் ஆகும். மக்களுக்கு இது மட்டும் தெரியணும். 2021 டிஎம்கே இந்த கேம் டு பவர் 4.25 லட்சம் கோடி 4.25 lakh crores கடன். 2026 தே கோயிங் அவுட் 10.25 lakh crores, அதாவது 6 லட்சம் கோடி கடன். ஒவ்வொரு வெல்ஃபேர் ஸ்கீம் கொடுக்கும்பொழுது ஓவரால் ஜிடிபி, ஓவரால் ப்ராஃபிட்டபிலிட்டி, ஓவரால் the debt will rise up. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு நம்ம நாட்டுக்கு என்ன நினைக்காதீங்க, ஏன்னா நம்ம நாடு இது. ரெண்டாவது விஷயம், யார் கொடுத்தாலும் 4000 ரூபாய் கொடுக்குறாங்களா வாங்கிக்கோங்க, 8000 ரூபாய் கொடுக்குறாங்களா வாங்கிக்கோங்க, ஃப்ரிட்ஜு கொடுக்குறாங்களா வாங்கிக்கோங்க. ஏன்? இது உங்களுடைய காசு, அது உண்மைதான், உங்களுடைய காசு தான். ஆனால் இந்த காசு எங்கேருந்து வருது? வரி பணம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, டேக்ஸ் பேயர்ஸ் மணி. தமிழ்நாட்டில் வந்து 8.35 crore பீப்புளில் வந்து 47 லட்சம் 47 lakhs தான் வட்டியை கொடுக்குறாங்க. ஸோ அந்த 47 லட்சம் மிடில் கிளாஸ் டேக்ஸ் பேயர்ஸ், அவங்களோட தலையில் நீங்கள் பாரம் போடுறது, இது மாதிரி ஏசி ஃப்ரிட்ஜு கொடுக்குறதுலாம் நியாயமானு பாருங்க. அஃப்கோர்ஸ் இந்த பேக்ரவுண்ட், அந்த தத்துவம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியட்டும். அப்புறம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு யார் உங்கள் தொகுதிக்கு ஒழுங்காக வேலை செஞ்சாங்களோ, யார் நாட்டுக்கு நல்லது நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போடுங்கிறது என்னுடைய அட்வைஸ். இப்போ எல்லா கட்சிகளும் வந்து அவங்களுடைய கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உங்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்குது இப்போ அதிமுக, பாமக எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க. அப்படின்றப்போ பாஜக எப்போ சொல்ல போகுது அப்படின்றதும் ஏன் இந்த டிலேன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இன்னைக்கு நிறைய காரணத்துக்காக டிலே இருக்குது. பட் இன்னைக்கு ஆஸ் வி ஸ்பீக் பியூஷ் கோயல் வந்துட்டாரு டெல்லியிலேருந்து. இன்னைக்கு ஒரு பெரிய நாள். பியூஷ் கோயல் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கூப்பிட்டு முக்கால்வாசி சொல்வாருன்னு அலைகள் வருகின்றன. இன்னைக்கோ நாளைக்கோ நிச்சயமாக இந்த கடைசி பட்டியல், நோ உத்தேச பட்டியல்லாம், கடைசி ஃபைனல் லிஸ்ட் வேட்பாளர்களுடைய பட்டியல் வந்து இன்னைக்கோ நாளைக்கோ நிச்சயமாக வந்துடும். இன்னைக்கிலேருந்து ஒரு போர்க்காலத்தில் வந்து பாஜகவும் இறங்குங்கிறது என்னுடைய நிச்சயமாக என்னுடைய நம்பிக்கை, கம்ப்ளீட் பாஜகவோட நம்பிக்கை. ஆமாம், சில சர்ச்சைகள் நடந்திருக்கின்றன, சில மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஆனால் எது இருந்தாலும் ஒரு போருக்கு ஒரு யுகம் வளர்த்து திஸ் இஸ் த பேட்டர்ன், லெட்ஸ் கோ டு வார் சொன்னால் வி ஷுட் ஆல் பி எல்லாம் ரெடி டு கோ ஃபார் வார். இப்போ விஜய் அவர்கள் வந்து அவருடைய சைட்ல எந்த ஒரு கூட்டணியுமே இல்லாமல் தனியாக எல்லா கேண்டிடேட்டையும் வந்து இறக்கியிருக்காங்க. அதுலேயும் பலரும் வந்து அதிருப்தி தெரிவிக்கிறாங்க, நாங்கள் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுவோம், எங்களுக்கு கொடுக்கல அப்படி இப்படின்ட்டு. முக்கியமாக விஜய் அவர்கள் முதல்ல இருந்து வச்சுட்டு இருக்க குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம், நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறோன்னா கவர்மெண்ட் இஸ் நாட் அலோவிங் அஸ் அப்படின்றது வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போவும் வந்து ஆஃப்டர் கரூர் இஷ்யூக்கு அப்புறமா சில மெஷர்ஸ் எல்லாமே எடுக்கப்பட்டது தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே மூலமாக வந்து இனிமேல் எப்படி கூட்டங்கள் நடத்தணும். ஸோ அகெயின் தே ஆர் கிளைமிங் தட் வந்து திரும்பவும் தாவேகா மட்டும் ஒடுக்கப்படுகிறது அப்படின்னு. பாஜக அப்படி ஏதாவது ஒடுக்கப்படுற மாதிரி நடக்குதா? ஏன் தாவேகா மட்டும் ஒடுக்கப்படுது? நான் ஒன்று சொல்கிறேன் அஞ்சு, பாஜக வந்து ஒரு ரெஜிமெண்டட், ஒரு கட்டமைப்புள்ள ஒரு பார்ட்டி. இப்படி தான் பண்ணணும்னா இப்படி தான், இதுக்குள்ளே அது மாற்றி போக மாட்டாங்க. எங்களுக்கு கூட நாங்களாம் தெரியும், நானே 10 தெருமுனை கூட்டங்கள் போட்டோம். கரெக்டாக அந்த இந்த இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன், டெப்டி கமிஷனர் கிட்ட பர்மிஷன், இப்படி பண்ணுங்க, இவ்வளோ நேரத்துக்குள்ள முடியுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவேகா வந்து 300 பேருக்கு இந்த இடம் தெருமுனை கூட்டமுக்கு அனுமதி இருக்குன்னா அங்கே 500 கேட்குறது, ஒரு 450 கேட்குறது. அது மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கும் தெரியும் 300 400, நீங்கள் கேட்குறதே 500னா 700 வரும். அதனால் மறுக்கப்படுகின்றது. இது யாரோட ஃபால்ட்டு? ஒரு சிஸ்டம் அமைப்பு இருக்கும்பொழுது சம்மந்தப்பட்ட அத்தனை பேரும் அந்த சிஸ்டமை வந்து ஓரளவுக்கு அந்த அமைப்பை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், கட்டுப்பாடோடு இருக்கணும். என்னுடைய குற்றச்சாட்டு, நான் தான்
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் we had multiple interviews. எல்லாரும் விஜய் அட்டாக் பண்ணும்போது நான் டிஃபெண்ட் பண்ணேன். இல்லை இது மாதிரி சும்மா பண்ணாதீங்க. அதே சமயத்தில் அதுலேருந்து பாடங்கள் கற்றுக்கிட்டு அடுத்து வர கூட்டங்களில் சரியான அமைப்பு விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறது தாவேக்காக்கு தெரியணும். அப்படி அவங்க பண்ணலை, அதனால அது முடக்கப்பட்டிருக்கு. திருப்பியும் அர்ஜுன் இவங்க எல்லாமே மாற்றி சோஷியல் மீடியாவில் எங்களை தடுத்துட்டாங்கன்னு ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுனால ஒன்றுமே இல்லை. மக்களுக்கு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு போட்டு RTI போட்டு என்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தாங்கன்னு பார்த்தா உங்கள் வண்டவாளம் தண்டவாளத்துக்கு வந்துடும். ஸோ ஐ திங்க் ஃபாலோ த ரூல்ஸுங்கிறது தாவேக்காக்கு கொஞ்சம் தெரியணும். அதான் நமக்கு தெரியுமே, அவங்க தான் மேலே ஏறி மரத்தில் ஏறி எல்லாத்துலையும் ஏறி பண்ணுற அணில் கூட்டமாச்சே, அதனால தான் அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம், முதல் தேர்தல் நான் தான் அடுத்த CM அப்படின்றத வந்து ஊர்ஜிதப்படுத்திட்டு இருந்தார். ஆனால் முக்கியமாக விஜய் அவர்கள் 2 தொகுதியில் நிற்கிறாரு. பெரம்பலூர்னு பார்க்கணும், திருச்சியில் பார்க்கணும். 2 தொகுதிக்கான தேவை என்ன? அவன் கேட்குற கேள்வி விஜய் அவர்கள் பயப்படுறாரா அப்படின்ட்டு. அதற்கு தாவேக்காக வந்து நீங்கள் யாரும் மற்றவங்க நிற்கலையா, ஏன் விஜய் அவர்கள் தான் நிற்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அவர்கள் இந்த 2 தொகுதிக்கான தேர்வு எதனால இருக்குது, ஒன்று இல்லை இன்னொன்று அப்படின்றது. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் எல்லார்ட்டையும் சொல்கிறேன். தாவேக்காவுடைய உறுப்பினர்கள் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரம்பூர்லேயே 44,000 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க தாவேக்காவை. 44,000 TVK அவங்க ஆதார் கார்டோட. அப்படின்னா பெரம்பூருடைய 2.2 லட்சம் 2.2 lakhsல 44,000 ஆல்ரெடி மெம்பர்ஸ். அவங்க ஒவ்வொருத்தரும் 1-2 பேர் தான் மேட்ச் ஓவர். ஸோ பெரம்பூர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு ஒரு கேக் வாக்காக இருக்கும். திருச்சியில் வந்து விஜய்க்கு இருந்த ஒரு வரவேற்பு, ஒரு அபரிமிதமான ஒரு வரவேற்பு வந்து அவருக்கு திருச்சியில் இருந்துச்சு. அந்த பேசிஸ்லையும் திருச்சியில் இந்த வேளாள, இப்போ நானும் வேளாள கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நானும் விஜய் வேளாள பிளட் இருக்கு அவருக்கு. ஸோ அந்த கம்யூனிட்டி இன்ஃப்ளூயன்ஸும் திருச்சியில் இருக்கிறான். இதனால அவர் திருச்சி ஈஸ்ட் கேட்டிருக்கலாம். ஸோ இந்த 2 காரணங்களுக்காக அவர் வந்து 2 எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேண்டிடேட் 2 இடம் எடுக்கிறதே ஒன்லி டு பி ஷுவர். நிச்சயமாக 2ம் விஜய் தோக்குற வாய்ப்புன்னா 0%. அப்படின்னா 2ல் 1 அவர் வின் பண்ணுற வாய்ப்புன்னா 100%. ஸோ அப்படின்னா என்ன, 100% அவர் சட்டசபைக்கு உள்ளே போகிறதுக்கு இது ஒரு வழி, அவ்வளோதான். ஸோ அதனால அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் விஜயோடைய தாவேக்கா ஆள் சொன்ன மாதிரி அவர் மட்டும் சேப்பாக்கம் ட்ரிப்ளிகேனில் நிற்கலாமா உதயநிதி, நாங்கள் திருச்சி பெரம்பூரில் நிற்கிறாங்கிறது ஒரு சராசரி நம்ம தாவேக்கா உறுப்பினர்களுக்கு தொகுதிகளை பற்றி அவ்வளோதான் அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது கொஞ்சம் காட்டுது. இதனால தான் காரணமாக இருக்கலாம் விஜய் இது மாதிரி 2 இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ பெரம்பூரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா NDA சார்பாக திலகபாமா அவர்கள் நிற்கிறாங்க, பாமக. ஸோ பாமகக்கு அங்கே ஒரு பெரிய ஹோல்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஓட் ஸ்பிளிட்ஸ் அப்படின்றது ஷீ ஹேவ் அ ஹோல்ட் அண்ட் ஹர் பார்ட்டி அப்படின்றப்போ விஜய் அவர்கள் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம் அப்படின்றப்போ எந்த மாதிரி இதாகும்னு நினைக்கிறீங்க? வில் விஜய் வின், இல்லைன்னா அது ஒரு டஃப் டைட் இதில் போகும்னு நினைக்கிறேன்? வெரி குட் கொஸ்டின். 1 years பாமக ஒரு பெரம்பூரில் ஒரு கணிசமான அளவுக்கு இருக்காங்க. பட் அந்த சப் லேயர் ஆஃப் சப்செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் எடுத்து பார்த்தோம்னா 44,000 ஆஃப் தெம் ஆர் TVK மெம்பர்ஸ். அப்படின்னா இந்த வன்னியர்களுக்குள்ள நிறைய பேர் தாவேக்கா மெம்பர்ஸ். வன்னியரில் உள்ள தாவேக்கா மெம்பர் பாமகக்கு போடுவாங்களா, தாவேக்காக்கு போடுவாங்களா? தாவேக்காக்கு தான் போடுவாங்க. ஸோ அந்த சப்செட் அனாலிசிஸ் எடுத்து பார்த்தா திலகபாமாவுக்கு வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிவன் மாதிரி நோ பிரெய்னர்னா பெரம்பூரில் விஜய்க்கு கணிசமான கேப்போட 1 லட்சம் வரலாம், 1.25 லட்சம் வரலாம், அந்த அளவுக்கு ஸ்வீப் பண்ணுவார். ஸோ அது வந்து டெஃபினட்டாக தாவேக்காக்கு தான் போகும். அதே மாதிரி பார்க்குறோம், திருமாவளவன் அவர்களுக்கும் தேமுதிகவுக்கும் திமுகவில் கிடைச்சிருக்க ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது திரும்ப நாங்கள் ஒடுக்கப்படுறோம் அப்படின்னு ஒரு விஷயமா இருக்கட்டும். அவர் வந்து மது ஒழிப்பு அப்படின்னு ஒரு மாநாட்டை வச்சிருந்தாரு. அப்போதான் சொல்லப்பட்டது விசிகாவுடைய ஸ்ட்ரென்த் எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத திமுக பார்த்துருச்சு, அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்றத பலரும் வந்து அதை உன்னிப்பாக கவனிச்சு சொன்னாங்க அப்படின்னு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இப்போ NDA கூட இருந்த கூட்டணியில் இருந்தவங்க போய் திமுகவில் சேர்ந்திருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு ராஜ்யசபா சீட்டு 2 டிஜிட்ல 10 சீட்டு கொடுத்துட்டு திருமாவளவன் அவர்களுக்கு இவ்வளோ சீட்டு வந்து சிங்கிள் டிஜிட்ல கொடுக்குற அளவுக்கு. ஏன்னா அவர் சொன்னார், நான் கேட்டிருக்கிறது 10 தான், 10 கொடுக்க முடியாதான். அவர் ரொம்ப இறங்கி வந்து அது பேசும்போது அவர் சொன்னார் 10 எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும் இல்லை, ஸோ 10 எங்களுக்கு கிடைக்காதான், பட் ஸ்டில் வி ஆஸ்க் ஃபார் 10 அப்படின்னு சொன்னார். ஸோ தேமுதிகக்கு 10 0. இது ஓட் பர்சன்டேஜ்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸும் அவங்க கூடவே இருந்த திருமாவளவன் அவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறைந்ததுக்கான காரணம் 2 காரணங்க. ஒன்று வந்து பாவம் BCK திருமாவளவன் he has been played out. அதாவது அவர் வந்து பாமக எங்கே இருந்தாலும் அவர் போக மாட்டார்.
அது வந்து பாம்பு கீரி மாதிரி. பாமக என்டிஏக்கு வரும்பொழுது அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அந்த பக்கம் தான் இருக்கணும், இல்லை விஜய் மாதிரி தனியாக போகணும். பல கணிப்புகளை நான் பார்த்துருக்கேன். விசிகே இண்டிபெண்டாக 5-7% அவங்க எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தராசில் ஒரு பக்கம் 5-7% திருமாவளவன், இன்னொன்று வந்து 0.4% யார், நம்ம தேமுதிக. ஆனால் தேமுதிகக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. 2 காரணம் தான். ஒன்று, ஒரு நெகட்டிவ் காரணம், திருமாவளவனுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அவரால் என்டிஏக்கு போக முடியாது, இங்கே தான் வரணும், நம்மோடவே பழகினவர், அவருக்கு வேற ஏதாவது ஒன்று கொடுத்து அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு அமுக்கியிருக்காங்க. அது அநீதி, சமூக நீதின்னு சொல்லி தலித்துகளுக்கு பண்ற அது ஒரு சமூக அநீதி. 2வது, இப்போ வந்தாரை வரவேற்கும் தமிழகம் போல இப்போ வந்திருக்காங்க. ஒன்லி தேமுதிகவோட ஒரே ஒரு பெரிய அட்வான்டேஜ், அவங்களுக்கு வந்து சென்னையில் ஓட்டு இருக்கா இல்லை, கன்னியாகுமரியில் இருக்கா இல்லை, அந்த மதுரை விருதுநகர் அந்த சின்ன பெல்ட்ல இருக்கிற அந்த 4-8 சீட்ஸ் தொகுதிகளில் மட்டும், அசம்பிளி தொகுதிகளில் அவங்களுக்கு வந்து ஒரு கான்சென்ட்ரேட்டட் பெல்ட். அந்த இன்னும் கொஞ்சம் சப்செட் அனாலிசிஸ் பண்ணீங்கன்னா, நாயுடுஸ், அந்த ஈஸ்ட் கோதாவரி ஒங்கோல்லேருந்து வந்தவங்க ஆல் விஜயகாந்த் ஃபேன்ஸ், டை ஹார்ட் ஃபேன்ஸ், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க. அவருடைய மகனுக்கே வந்து எம்பி எலெக்ஷனில் நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். 2வது இடத்துல ராதிகா, எல்லாரும் சினிமான்னு போனாங்க, ராதிகாவோட அதிக அளவுக்கு எடுத்து மாணிக் தாக்கூரோட நேரோலி, ரொம்ப நேரோவா சின்ன ஒரு வித்தியாசத்துல 5000-6000 ஓட்டுல தோல்வி அடைந்தார். முதல் முறையாக நின்ன விஜய் பிரபாகர். ஸோ தேமுதிக வந்து இந்த லோக்கல் ஜியாகிரபியில அவங்க முக்கியம். ஸோ அந்த பகுதியில் இருக்கிற தொகுதிகளை மட்டும் எடுக்கிறதுக்காக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு இடம் சொல்லுங்க, சிதம்பரம் தவிர ஒரு இடம் சொல்லுங்க, பிசிகே இஸ் வெரி ஸ்ட்ராங். ஒரு டிஃப்யூஸ் ஸ்ப்ரெட், அவங்களுக்கு தலித் ஸ்ப்ரெட் இஸ் டிஃப்யூஸ், நாட் கான்சென்ட்ரேட்டட் ஒரு ஏரியாவில். அதனால இந்த இடத்துல எங்களுக்கு 8 தொகுதி எடுக்க முடியும்னு சொன்னாங்க, ஒத்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி இல்லை. அப்படி இருந்தும் என்னை வந்து நீங்கள் பர்சனலாக கேட்டிங்கன்னா, விசிகே திருமாவளவனுக்கு செய்தது வந்து ஒரு அநீதி தான். ஆனால் அவருக்கு வேற எந்த வித வழி வேற எங்கேயும் போகாமல் இங்கே வந்திருக்காரு. தேமுதிகவுடைய பெரிய அட்வான்டேஜ், அவங்க ஒரே ஏரியாவில் இருக்காங்க, ஓரளவுக்கு வன்னியர்கள் மாதிரி தான், அந்த பாமக மாதிரி ஒரு ஏரியா, நார்தர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் மாதிரி. அந்த ஜியோகிராஃபிக் ப்ரெசன்ஸ், ஜியோபொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி பார்க்குறோம், சௌமியா அன்புமணி அவர்களும் லாஸ்ட் எம்பி எலெக்ஷனில் எந்த அளவுக்கு விஜய் பிரபாகரன் கொடுத்த டஃப் இவங்களும் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். மறுபடியும் அவங்களுக்கு தர்மபுரியில் தான் களமிறக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வின்னிங் பாசிபிலிட்டி எப்படி இருக்கணும்? எனக்கு பொறுத்த வரைக்கும் 100க்கு 100 அவங்க வின் பண்ணுறாங்க. என்டிஏல நிச்சயமாக ஒரு சீட்னு சொன்னால் 5-6 சீட் தான் சொல்ல முடியும். அதில் ஒன்று வந்து சௌமியா அன்புமணி. ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா தலைவர்களோடவும் நம்ம நாடாளுமன்ற தேர்தல்லையே அவ்வளவு நேரம் வந்து ஒரு சில 5,000-6,000 தான் அவங்க தோத்தாங்க, அவ்வளவு நேரம் வந்தாங்க. ஸோ இந்த முறை அந்த சிம்பத்தி ஃபேக்டர் இருக்கும், ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஸ்தாபன எதிர்ப்பு, அந்த ஃபேக்டரும் இருக்கும். ப்ளஸ் அவங்க கம்யூனிட்டி இஸ் வெரி ஸ்ட்ராங். இந்த 3 ஃபேக்டர்ஸ் எடுத்தா ப்ளஸ் அவங்க லீடிங். சௌமியா அன்புமணி நிச்சயமாக தர்மபுரியில் தோல்வி அடைய மாட்டாங்க, ஜெயிப்பாங்க. முக்கியமான இன்னொரு ஆள் வந்து என்டிஏல வந்திருக்கவங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி அவர்கள். ஸோ அவங்க வந்து எந்த கூட்டணியில் போவாங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றதப்போ, இங்கே வந்து நாங்கள் இங்கே நிற்கிறோம், என் கணவனுடைய இதுக்கு வந்து அதிகமாக பேசினது வந்து பாஜகவும் அதிமுகவும் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இதுலேருந்து வந்திருக்கோங்க. அவங்களுக்கு ரஞ்சித் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. ஸ்டில் ஷீ இஸ் வித் த பிஜேபி அலையன்ஸ் அப்படின்றப்போ ரஞ்சித் அவர்கள் போன்றவர்கள்லாம் அவ்வளோ ஆப்போசிட்டாக பேசுகிறவங்க. ஃபார் பொற்கொடி தே ஆர் ஸ்டாண்டிங், நாங்கள் வந்து ஜெயிக்க வைப்போம் அப்படின்றப்போ, பொற்கொடி அவர்கள் திமுக விட்டு இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்றப்போ, ஷி ஹாவ் அ ஹோப் தட் ஹர் ஹஸ்பண்ட்ஸோட விஷயத்தை பத்தி என்டிஏ வந்து அதுக்கான தீர்வு கொடுக்கும் அப்படின்றது. இன்டென்ஸ் ஐடியாலஜிஸ்னு இருக்கு உலகத்துல, 2 ஐடியாலஜி அது மாதிரி இருக்கு. ஒன்று இஸ்லாமிக் ஐடியாலஜி, முஸ்லிம் அபவ் பார்ட்டி, முஸ்லிம் அபவ் கண்ட்ரிஸ். ஒரு இங்க பாத்தீங்கன்னா காசால நடந்துச்சுன்னா இங்க கோழிக்கோடுலையும் மதுரையிலையும் கீழக்கரையிலையும் பெரிய பெரிய கண் ஆர்ப்பாட்டங்கள் இருக்கும். அதே போல தலித் கூட there is something called beyond parties. அதாவது ஒரு தலித்துங்கிற முறையில் ஐ ஃபீல் ஃபார் யூன்னு ரஞ்சித் அந்த பக்கத்துல இருந்து அவங்க இங்கே கண்டினியூ பண்ணால் கூட ரஞ்சித் அவங்க சாட மாட்டாங்கங்கிறது தான் என்னுடைய பாலிசி. இப்போ இருக்கும் தீஸ் 2 ஐடியாலஜிஸ், அந்த பவுண்டரிஸ் எல்லாம் தாண்டும், they are beyond our boundaries. That's number 1. Number 2, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி மட்டும், நான் எப்படி சொல்லிட்டு இருந்தேன்ல, விஜய் பிரபாகர் தேமுதிக ஒரு இடத்து, அது மாதிரி தலித்ஸ் ஆர் நாட் இன் ஒன் பிளேஸ், பிஎஸ்பி இஸ் நாட் கான்சன்ட்ரேட்டட் இன் ஒன் பிளேஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும்
பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்க்கு அவ்வளோ பெரிய நல்ல ஒரு சான்ஸ் ஆஃப் வின்னிங் இல்லை. அன்லைக் சௌமியா அன்புமணி அந்த தலித் ஃபேக்டர் கொஞ்சம் ஜாஸ்தியாக ப்ளே பண்ணிச்சுன்னா அவங்க ஜெயிக்கலாம். நிச்சயமாக அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் தலித் அந்த பக்கத்துலேருந்து நிற்பாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவிங்கிற விதவைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க ஜெயிப்பாங்கன்னா ப்ராபப்ளி நாட்டுங்கிறது என்னுடைய கணிப்பு. பட் she can split some votes. நிச்சயமா you're absolutely correct. There will be a vote splitting effect. At the biggest macro level பார்த்தீங்கன்னா விஜய் என்ன பண்றாரு, he is just splitting votes. So splitting votes அந்த டைப் ஆஃப் பாலிடிக்ஸ் தான் you're correct. அவங்க வந்து ப்ளே பண்ணுவாங்க. திமுகவை எதிர்த்து எங்களுடைய அரசியல் அப்படின்ற மாதிரி தான் கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மையத்தை வந்து ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்குன்னே தெரியாம ஒரு ராஜ்யசபா சீட்ல சுருங்கிட்டாங்களோ அப்படின்ட்டு பார்த்தா இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கு வந்து சீட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் நாங்க வந்து எந்த சீட்டும் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கும் போது இதை வந்து ஒரு தியாகம் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கட்சியில மித்த இத்தனை பேர் வந்து இருந்தவங்க யாரு, இது தியாகமா இல்லை எப்படி இதை எடுத்துக்கிறதுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. கமல் அவர்கள் ஒரு கட்சிக்கு என்ன பண்ணியிருக்காரு? கமல் அவர்களை பத்தி சொல்லுவாங்க, கமலுக்கு வந்து நாடை பற்றிலாம் ஒன்றும் பண்ணுங்க, கட்சி பற்றி ஒன்றும் இல்லை, ஆணுங்களை பற்றி அவர் கமலுக்கு கமலை பற்றி தான் இன்ட்ரெஸ்ட். தியாகமாக இருக்கலாம், ஆனால் அந்த தியாகத்தீல அவர் வெட்டி போடுற விறகு கட்டைகள் அவரை நம்பி வந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் தான். அவரோட கையை வெட்டி போடுறாரு அவர் தியாகத்தீல. நான் என்னுடைய ராஜ்யசபா விட்டு கொடுக்குறேன் மக்களுக்காக சொல்லுவாரா? அவருடைய பேச்சோட மோசமாக இருந்துச்சு ராஜ்யசபா. இட்ஸ் எ டிஃப்ரெண்ட் இஷ்யூ. கமல்ஹாசன் வந்து ஒன் மேன் பார்ட்டி, வேறு யாரையுமே வளர விடலை. அந்த பார்ட்டியில் அவரோட மக்கள் நீதி மையம்னாலே மகேந்திரன், டாக்டர் மகேந்திரன் ஆக்சுவலாக என்னுடைய கிளாஸ்மேட். அவர் அவ்வளவு பர்சனல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அவர் இந்த பார்ட்டிக்காக. ஒட்டுமொத்தமாக அவர் காலி பண்ணிட்டார். டாக்டர் மகேந்திரன் வளர விடாமல் பண்ணதே கமல்ஹாசன் தான். இப்போ டாக்டர் மகேந்திரன் திமுக போயிட்டார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, I'll tell you a leader's name, you tell me one word that will associate with him. கமல்ஹாசன் பொறுத்த வரைக்கும் செல்ஃபிஷ்னஸ். அவர் எது பண்ணாலும் தன்னலம் தன்னலம் சுயநலம். இது தவிர 70 வயசுக்கு மேலே ஆயிருக்கு, ஆனால் அவருக்கு வேற ஒன்றுமே தெரியாது. ஸோ அவர் வந்து விட்டு கொடுத்தது என்ன தெரியுமா அவருக்கு பயம், ஒரு வேளை எனக்கு ஒன்று வேணும்னு வாங்கி கொடுத்து ஒரு நல்ல கேண்டிடேட் அப்போ டாக்டர் மகேந்திரன் இந்த மாதிரி இருந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்க வச்சுக்கங்க, அவங்க வந்து ஒரு மினிஸ்டர் ஆயிடுவாங்களோன்னு இவருக்கு பயம். வேற யாரும் மேலே பக்கா ஒரு நண்டு மாதிரி தான் மற்றவங்கள இருக்கிறவங்க. யாராவது வெளில வந்து சொல்லுங்க, கமல்ஹாசனால தான் நான் இன்னைக்கு மினிஸ்டராக இருக்கேன், ஒரு எம்பியாக இருக்கிறேன், வேற யாராவது சொல்லுங்க. இந்த ஏன் வாழ்நாள்லையும் கமல்ஹாசன் வாழ்நாள்லையும் அப்படி இருக்கவே இருக்காது. சார், பியாண்ட் திஸ் எலெக்ஷன் இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். துரந்தர் படம் அண்ட் துரந்தர் 2 வந்துச்சு. அதற்கு வந்து டைரக்டர் அமீர் அவர்கள் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. இங்க இருந்து நீங்க வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டுடைய அவரே சொல்றாரு தீவிரவாத கூட்டத்துக்குள்ள நீங்க போயிட்டு அவங்களுக்குள்ள போய் நீங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு நீங்க அதை கேட்டா வந்து தேசபக்தி, தியாகம், தேச தியாகம் அப்படின்ற மாதிரி பேசுறீங்க அப்படின்றாரு. இங்க போய் நம்ம அப்படி பண்றது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை வந்து நீங்க பேட்ரோட்டிசம் வந்து நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அமீர் கிட்ட கேளுங்க, 13வது நூற்றாண்டுல இருந்து கில்ஜி டைனாஸ்டி, 1526 பேட்டில் ஆஃப் பானிபத், முகல்ஸ், இவங்க எல்லாமே எந்த இஸ்லாமிய மதத்தை அங்கிருந்து கொண்டு வந்தாங்களோ, முகலாய இது எல்லாமே அவங்க இன்னொரு நாட்டுக்கு வந்து இங்க தலைகளை அறுத்து ரத்த வெள்ளங்களை ஓட விட்டு மதமாற்றம் பண்ணி அந்த வழியில வந்தவர் தான் அமீர். எப்படி அவர் இன்னொரு பண்றது தப்புன்னு சொல்ல முடியும் அவரால்? இப்ப சுத்தி பாருங்க, அமெரிக்கா வந்து ட்ரம்ப் வந்து போய் ஈரானில் பண்ணுறது, அல்லது அவங்க வெனசுவேலாவில் பண்ணது, ஈராக்கில் பண்ணது, ஆப்கானிஸ்தான். திஸ் இஸ் ஜியோபாலிட்டிக்ஸ். நம்ம வந்து சர்வைவ் ஆகணும் என்றால் நமது எதிரிகளை அவங்க கேம்பில் போய் அவங்கள வந்து இழுத்து விடணும். இதுதான் ஜியோபாலிட்டிக்ஸ். எல்லாரும் இப்போ பண்ணுற விஷயம் தான் இந்தியாவும் இது பண்ணலைன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள்லாம் வெத்து, உங்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா பண்ணுறாங்கன்னு சொல்லுவான், ரஷ்யா பண்ணுறான்னு சொல்லுவான், சைனா பண்ணுறான்னு சொல்லுவான். துரந்தர் படம் வந்து டேய் நாங்களும் சும்மா இல்லைடா, நாங்களும் இது மாதிரி பண்ணுவோம்டா, நம்ம பாதுகாப்புக்காக அங்கே பண்ணுவோம். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அமீர் பார்க்க சொல்லணும். பார்லிமெண்ட் அட்டாக், 26/11, மும்பை தாஜ் அட்டாக், இதெல்லாம் எப்படி பிளாக் பண்ணுறதுன்னு நாம் எடுத்த முயற்சிகளை வந்து ஒரு படத்தை காட்டி துரந்தர்னு காட்டினா எப்படி அமீர் வந்து எப்படி பண்ணுவேன்னு சொல்கிறது? ஏண்டா நாங்கள் அந்த பக்கம் போய் பண்ணுறது, அவங்க நம்மளை வந்து அடிக்கக்கூடாதுங்கிற காரணத்தால் தான். அமீர் உடைய அந்த ஸ்டேட்மெண்ட், அவருக்கு வந்து இறந்து போன எவ்வளோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் வந்து டெரரிஸ்ட் அட்டாக்ஸ் இறந்து போயிருக்காங்க. மும்பை பிளாஸ்ட், புனே பிளாஸ்ட், டெல்லி பிளாஸ்ட், தாஜ் அட்டாக், பார்லிமெண்ட் அட்டாக். அந்த ஃபேமிலிஸ் எல்லாம் கூப்பிட்டு அமீர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார்னா நான் ஒத்துப்பேன். அழகாக ஒவ்வொருத்தரும் இஷ்டம் போல அடிச்சு விடுறது சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு. அது ஒரு மாதிரி இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு தாண்டி மத ரீதியாக அது போயிடுச்சு அப்படின்ட்டு. பாகிஸ்தானுடைய கேம் வந்து மத ரீதியான கடைசி 10,000 டெரரிஸ்ட் அங்கிருந்து பிடிச்சவங்க, அந்த ஒரு
ஹிந்து பாகிஸ்தானி டெரரிஸ்டோ கிறிஸ்டின் பாகிஸ்தானி டெரரிஸ்டோ பார்த்துருக்கோமா? இந்த டேவிட் வீட்லி இருந்தான், டேவிட் ஹெட்லி கூட ஆக்சுவலாக மதமாற்றம் செஞ்சுட்டு பேர் மட்டும் டேவிட் ஹெட்லின்னு வச்சிருந்தான். நம்ம வந்து எதிரி அடிக்கிறோம், நம்மளை அடிக்கிறாங்க. அந்த எதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தில் இருக்கிறான். நீ வந்து நான் மதத்துக்காக அடிக்கிறேன்னு சொல்றாங்க பார்த்தீங்க, அது தப்பு. லைக் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படின்றது வந்து அந்த அங்க மறைக்கப்பட்டு நீ எதுக்கு இங்க இருந்து பாகிஸ்தான்ல போய் உட்கார்ந்து இதை வந்து தேசபக்தி அப்படின்ட்டு எதுக்கு நேம் பண்ற அப்படின்ற மாதிரி இது மாதிரி. இது தேசபக்தி தான். ஏனென்றால் 2014 வந்து மோடிஜி வர்றதுக்கு முன்னால கடந்த ஒரு 2000 வருடங்கள்ல யாரோ கால்குலேட் பண்ணாங்க 30 கோடி 300 மில்லியன் ஹிந்துஸ் வந்து have been massacred. அது நம்ம மறக்க முடியாது. அமீர் மறந்தா கூட பரவாயில்ல, நாங்களாம் மறக்க மாட்டோம். அதுக்குன்னு இஸ்லாமியர்களை நாங்கள் போய் தகராறு பண்ண மாட்டோம். ஏன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க இஸ்லாமியர்கள்லாம் எங்கள் அண்ணன் தம்பிங்க, எங்கள் சகோதரர்கள். ஆனால் பாகிஸ்தானில் உட்காந்து நீ அட்டாக் பண்ண நான் உன்னை சும்மா இருக்க மாட்டேன், விட மாட்டேன். நீ பங்களாதேஷில் உட்காந்து நீ அட்டாக் பண்ண நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்போ சைனாவோட நம்ம இது மாதிரி தான் பண்ணுறோம். சைனீஸ் ஆர் நாட் முஸ்லிம்ஸ், அங்கே மத ரீதி இல்லையே. நம்ம ஃபென்சஸ் கண்ட்ரோல் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் 10-15 பேர் பார்டர் ஸ்கர்மிஷஸ்ல நம்ம ஜவான்ஸ் இறந்துட்டு இருக்காங்க. சம் சைல்ட் சம்மர் வந்து அப்பம் இல்லாமல் வளர போகிறோம், தகப்பு இல்லாமல் வளரும். அவங்க கிட்ட போய் அமீர் சொல்லுங்க, இல்லை முடிஞ்சா அமீர் போய் எல்லையில் நிற்க சொல்லுங்க. அஞ்சு மக்களுக்கு தெரியணும். இஸ்ரேல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதே குழந்தையோட தலை எடுத்துட்டு போய் அந்த எல்லையில் இருக்கிற கல்லை இடிப்பாங்களா ஜென்ட்லா, இதாண்டா எல்லை. அந்த பக்கத்துல இருந்து எனிமீஸ் இருக்கான். they are surrounded by 5 enemy nations. இதனால தான் 2-3 வருஷம் கம்பல்சரி எல்லாரும் மிலிட்டரிக்கு போகணும். நம்ம நாட்டில் என்னைக்கு அது வந்து மேண்டட்டரி ஆக்குறாங்களோ அன்னைக்கு தான் தேசபக்தி வளரும். எனிதிங் டு ப்ரொடெக்ட் அவர் பீப்புள். இந்த பார்டர்ஸ், இந்த சில்ட்ரன் ஆஃப் த வோக் ஜென்ரேஷன் இருக்காங்க, அடுத்த ஜென்ரேஷன். இந்த பார்டர் யாரு போட்டது? காட் போட்டாரா? என்னை பொறுத்தவரையும் ஒரு பார்டர் இருக்கு. இது வந்து என்னுடைய டீம், இது என்னோட ஆட்கள், எங்க ஆட்களை பாதுகாக்கணும், அவ்வளவுதான். யாரு பார்டர் போட்டா எல்லை இல்லாத ஒரு உலகத்தை, அஜித் பாட்டில் வருவேன், எல்லை இல்லாத உலகம் காண்போம், அதெல்லாம் அது வந்துட்டு அப்புறம் நம்ம சொல்லுவோம். எப்படி எதுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வீடு அப்படின்ற மாதிரி போயிடும். அதே மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எல்லாரும் ஹிப்பிஸ் மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போகலாம். இட்ஸ் ஓகே வித் தட். ஐ எம் ஓகே வித் தட் இஃப் ஹீ இஸ் ஓகே வித் தட். நான் மட்டும் எல்லாம் பார்க்காம யூஆர் ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை அடிச்சாங்கன்னா எப்படி? திஸ் இஸ் அபவுட் ப்ரொடெக்ஷன். இந்த பார்லிமெண்ட் அட்டாக் மாதிரி, இந்த தாஜ் அட்டாக் மாதிரி 2-3 அட்டாக் நமக்கு இங்கே வந்துருந்துச்சுன்னா நமக்கு தெரியும். ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நகரத்தில் தான் இது மாதிரி திருப்பி அட்டாக்ஸ் வந்துருக்கு, கோயம்புத்தூர். அங்கே கோயம்புத்தூரில் நீங்கள் பாருங்கள் எவ்வளவு ஸ்விங் டுவர்ட்ஸ் பிஜேபி. இதனால தான் ஒவ்வொரு இப்போ திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் எல்லா இடத்துலையும் இது மாதிரி அட்டாக்ஸ் வந்துருச்சுன்னா அமீர் மாதிரி ஆட்கள் இது மாதிரி பேச மாட்டாங்க. மக்கள், நம்ம பசங்க, சின்ன பசங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்க பாதுகாப்பாக போயிட்டு வரணுங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் நமக்கு தமிழ்நாடு இல்லாததுனால தான் இவங்க என்னமோ விளையாடுறாங்கன்னு சொல்லுவாங்க. த பேட்டில் இஸ் ரியல். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.